ஹலோ காய்ஸ், வெல்கம் பேக் டு டிஜிபி சூர்யா வைட்டி சேனல். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்கணும்னா லோன் வித் ப்ராங்க் தான் பார்க்க போகிறோம். அப்படியே பார்க்குறவங்க ஒரு லைக்கை தட்டி விட்டு பாருங்கள். அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க காய்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டா நம்ம லைவ்லாம் போடலாம். ஒரு 100K ரீச் ஆகிடுச்சுன்னா போடலாம். ஓகே, 4 மேட்ச் விட்டு அடிக்கணும். அதுதான் நாங்கள் பிளான் போட்டு வச்சுருந்தோம். இப்போ 2 மேட்ச் அடிச்சிட்டாங்க. பார்த்து பசங்க எப்படி அடிக்கிறானுங்க பாருங்க, சண்டை போட்டுக்கிறானுங்க கில்லுக்கு. இப்போ பாருங்கள், அது ஓடிட்டே இருப்போம், அவன் அடிக்க மாட்டான் பாருங்க. நம்ம சும்மா தான் அடிக்கிட்டே இருக்கோம். பாட்டு அடிச்சிட்டாங்க. இப்போ இப்பயும் செத்துருவேன், ஏன்னா சாகணும்னு நினச்சிக்கின்னு செத்துட்டோம். அந்த மேட்ச் ஞாபகமே இல்லை எனக்கு அடிக்கணும்னு, அப்படியே செத்துட்டோம். ஓகே, இவர் அடிச்சிருவார் 2 பேரையும். மஜா போகும். இப்போ ஒருத்தருக்கு டேமேஜ் கொடுத்துருவார், அவர் மாட்டி பார்த்துருங்க. டேமேஜ் கொடுத்துட்டாரா? இப்போ இவனும் வந்துட்டான், அவ்வளோதான் அவருக்காது. இவரால் க்ளூவால் போட முடியல பட்டுங்க. ஓகே, இங்கே போய்ட்டு க்ளூவால் அடிச்சுட்டு அப்படியே ரிவேஸ் வந்துட்டு அப்படியே க்ளூவால் அடிச்சு இப்போ அடிச்சுடுவாருங்க. அவ்வளோதான், அப்படியே அடிச்சிட்டாரு. அடுத்த மேட்ச்லேருந்து நம்ம இருப்போம், சரியாக அடிப்போம். ஓகேவா? பார்த்து இது பண்ணுங்கள். அப்படியே பார்க்குறவங்க லைக் பண்ணி விட்ருங்க கைஸ். ஓகேவா? லைக் பண்ணிட்டு பாருங்கள். அது ஓகே, நின்றுருக்கான். இப்படி போயிட்டு அடிக்கலான்னு போனேன். இது ஓடு மாட்டாங்க. இப்போ வேறு அங்கே போய் ஹெட்ஷாட் அடிப்பேன். வந்துட்டான், ஹெட்ஷாட் அடித்தேன். அப்படியே பாடிக்கு இல்லாமல் வந்துச்சு. ஓகே, இன்னொருத்தர் அவர் அடிச்சிருவார்னு நினைக்கிறேன். ஆமாம், மெத்திட்டு அடிச்சிருப்பேன், அவர் அடிச்சிருவார். அவர் ஹெட்ஷாட் அடிச்சிட்டாரு. அவர் பேர் டெடி. டெடி. இப்போ அவர் அடிச்சிட்டாங்க. நான் ஒருத்தனாக இருக்கேன், அவங்க 2 பேர் அடிக்கணும். நான் ஹெட்ஷாட் அடிக்கலான்னு நினச்சேன். ஓகே, 2 பேர் அடிச்சிருவாங்க அப்படின்ட்டு ஐத்தி பிடிச்சிட்டேன். ஐத்தி பிடி போய் அடிதான் நம்ம குழப்பி அப்படின்ட்டு ஐத்திட்டேன். ஓகே, இப்போ 2 அடி அடிச்சேன், சாவலை. ஓகே, இப்போ அப்படி நோக்கினே போகும் பாருங்க. அதனால் தெரியல, திடீர்னு லேக் ஆகிடுச்சு. ஓகே, போடு. அவ்வளோதான், 2 பேரும் அடிச்சிட்டேன். இப்போ 4வது மேட்ச்சு வந்துட்டோம். 4வது மேட்ச் இப்போ போடு. சரியான ஹெட்ஷாட்டு. வெறித்தனம் சரியான சரி. இப்போ இவர் அடிச்சிருவார், அவ்வளோதான். நானே அடிக்கலான்னு நினைப்பேன், இவர் அடிச்சிட்டாரு. ஓகே, இப்போ அவர் பாருங்கள், டெடி வந்து கன் அடிக்கலை, சரியான ஹெட்ஷாட்டில். டெடி கன் அடிக்க மறந்துட்டாரு, ஏன்னா அவங்க தான் எடுப்பாங்கன்னு நினச்சிட்டு அப்படியே விட்டார். இது மேலேயே பட மாட்டேங்குது. ஓகே, போயிட்டு நோக்கிட்டே போயிருக்கேன். ஓகே காய்ஸ், அப்படியே பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். போடு. அவ்வளோதான், அப்படியே ஹெட்ஷாட்டு.